காலை முதல் இன்று இது மாலை 5 மணி வரை பயணித்த ஊர் பொதுமக்களுக்கும் ஆதரவு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கும் குறிப்பாக இந்த நமது ஊராட்சி மன்றத்தில் இப்போது காலையிலிருந்து முதல் மாலை முதல் தண்ணி கூட குடிக்காமல் உண்ணாவிரதத்தில் சிறப்பான முறையில் பங்கேற்ற வார்டு உறுப்பினர் மொத்த பேர் கவுன்சிலர் தலைவர் அனைவருக்கும் ஒட்டுமொத்தமான எனது நன்றியை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிப்பது கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்று சொன்னால் இந்த திட்டம் வந்திலிருந்து வருவதற்கு வந்து எப்போது அறிவித்தாங்க அதிலிருந்து கடமையை தவறாமல் நமது கடமையை சிறப்பான முறையில் அரசாங்க அதிகாரிகளை சட்ட ரீதியாக மனுக்கள் மூலமாக சந்தித்தோம். இருந்தாலும் மக்களுக்கு அது நம் மீது போடப்பட்ட ஒரு தவறான இது பதிவை மக்களுக்கு புரிய வைப்பதற்காகவும் அரசாங்கத்திற்கு நமது இந்த திட்டத்தை முழுமையாக நம்ம ஊராட்சி மன்ற அனைத்து வார்டு உறுப்பினர்கள் கவுன்சிலர் தலைவர் அனைவரும் எதிர்க்கிறோம் என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த போராட்டம் அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் மீண்டும் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு அடுத்த கட்டமாக பொதுமக்கள் என்ன சொல்கின்றாலும் அதை அடுத்த கட்டமாக அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.